இந்த படுக்கக்கூடிய பொசிஷனை வந்து நம்ம ரொம்ப பேக், அதாவது நம்ம வந்து மல்லாக்க இப்படி படுக்கக்கூடாது, சைட் வைஸில் தான் படுக்கணும். மல்லாக்க படுக்கையில் என்ன ஆகும் அப்படின்னா இந்த ஏர்வே வந்து ரொம்ப நேரோவாகும், டங் பின்னாடி விழுகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ எப்போதுமே வந்து சைட் லேட்ரல், ஒன்று ரைட் சைடோ இல்லை லெஃப்ட் சைடோ திரும்பி படுத்தோம் அப்படின்னா அதுதான் ரொம்ப நல்ல பொசிஷன் ஃபார் ஸ்னோரிங். யாருக்கெல்லாம் கொரட்டை விடுறாங்களோ அவங்க எல்லாருமே வந்து மல்லாக்க படுக்காமல், அப்போ என்ன சொல்லுவாங்க அப்படின்னா முதுகுக்கு பின்னாடி ஒரு டென்னிஸ் பாலையோ இதையோ வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம கான்ஷியஸாக நமக்கு நைட்டு நம்மளே அறியாமல் நம்ம மல்லாக்க படுக்கையில் கூட நம்ம புரண்டு இந்த சைடு லேட்ரல் பொசிஷனில் படுக்கிறதுக்கு வைக்கலாம். ஸோ இது எல்லாமே வந்து